ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த மேட்ச்சில் என்ன பார்க்க போகிறோம்னா, பீக்கில் பைக் எடுத்துகிட்டு வந்தா பயபுல எங்கேருந்து சைலன்ஸ் போட்டு அடிக்கிறானே தெரிலங்க. வீட்டில் வேறு ஒஞ்சிக்கிறானோ போயிட்டு எதுக்கு தான் ஒயிறான்னு தெரில. ஓஞ்சிட்டு சேரான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தான் எவனா அடிக்கிறான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியை நிறுத்திட்டு உள்ளே போய் இந்த வீட்டில் போய் பார்ப்பேன் எவனா இருக்கான்னு பார்த்தா ஃபுட்பிரிண்ட் சவுண்ட் செய்யுது. சரி எவனா இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு போக்கரம்பை விட்டு கையில் வச்சுட்டே ஒன்னேன். ஒரு பாயாலும் சிக்கலை எங்கடா காணுன்னு பார்த்துட்டு வெளியே வந்தா நம்ம வச்சிருந்த பைக்கை பயபுல எடுத்துகிட்டு ஓட்டின்னு இருக்கு. ஏறா நான் ஆர்ன் அடிச்சு வேற கூப்பிட்றான் நம்மள. சரி ஃப்ரெண்ட் ஆகிட்டான் போலும், சரி ஏறலான்னு போனால் விட்டு ஏற்றுட்டான். அடிக்கதான் பார்க்குறான் போலன்னு சொல்லிட்டு குளோவல் போட்டு பார்த்தா ஸ்கைலர் அடிக்கிறான். சரி போடா போகிறேன் போயிட்டு வச்சு ஹெட்ல வச்சு அழுத்து விட்டுங்க. சரிறான்னு சொல்லிட்டு இவன் என்ன லூட் ஆச்சு பார்த்துட்டு அப்புறமேட்டு பைக் எடுத்துட்டு சரி நம்ம மறுபடியும் எவனா சிக்குவான்னு சொல்லிட்டு பைக் எடுத்து நான் மட்டும் கிளம்பிட்டேங்க. சரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா இல்லை ரைடரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா இங்கே ஒரு பாய்வில் பைக் வச்சு நிற்குது. என்ன நீ ரைடரா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்மள அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இருறா அவனை முடியும்னு சொல்லிட்டு 15க்கு அப்புறமேட்டு அவன் வந்தான் தலையிலே வச்சான் பியூர் ரெட்டு. சரி நம்ம லூட்டு தான் போனால் பயபுல எங்கேருந்து அடிச்சான்னு தெரியல. பயபுல எங்கேருந்து அடிச்சாடி ஓஞ்சி